வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த ஆம்பிளிஃபையரில் STK 4191 ஐசி 3 ஐசி போட்டிருக்கேன். ப்ளஸ் ஒரு IRF 150 2 மாஸ்பெட் போட்ட ஒரு மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து சென்டருக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற சேனல் எல்லாமே சிங்கிள் சேனலாக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு ஹம்மிங் சூப்பராக அரெஸ்ட் பண்ணியாச்சு. எந்த ஒரு ஹம்மிங் நாய்ஸ் இல்லை, அருமையாக அமைஞ்சிருக்கு ஆம்பிளிஃபையரு. ஆல்ரெடி ஹம்மிங் இன்வெர்ட்டரை பற்றி வீடியோ நிறையா போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ரிமோட் கிட்டோட ரெகுலேட்டர்லேருந்து கிரவுண்ட் இருக்குல்ல, கிரவுண்ட்லேருந்து ஒரு ஒயர் எடுத்து இந்த ஆடியோ போர்டோட கிரவுண்டில் சால்டிங் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்துகிட்டு போய் இந்த IRF 150ல் கிரவுண்டில் ஒரு ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த 12 வோல்ட்டு கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த கிரவுண்ட்லேருந்து ஒரு ஒயர் எடுத்துகிட்டு கொண்டு போய் இந்த டிஸ்பிளேயில் இந்த ESP அவுட் இருக்கும்ல கிரவுண்டு, அந்த இடத்துல ஒரு ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கேன் கிரவுண்டில். இப்போ ஜாயின் பண்ண பின்னாடி அந்த எர்த் நாய்ஸ் எதுவுமே இருக்காது. நல்லா சூப்பராக அமைஞ்சிச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.